வெல்கம் டு அனதர் நியூ எக்ஸைட்டிங் vlog guys. இன்றைக்கி நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மெய்க்கரன்ற ஒரு ஊர் குற்றாலம் பக்கத்தில் அந்த இடத்துல இருக்க ஒரு ப்ரைவேட் ரெசார்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ரெசார்ட்டில் என்ன ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன் ப்ரைவேட்னு சொன்னோன்னா அதான் ரீசன். சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை தான். மலை மேலே ஒரே ஒரு வீடு, அது நம்ம வீடு மட்டும்தான், நம்ம வில்லா மட்டும்தான், இங்கே யாருமே கிடையாது. நம்ம கேர்டேக்கர், நம்ம ஷெஃப். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா 2 பேர் தான் நம்மளுக்கு. நம்ம வந்தால் ஜாலியாக தனியாக சூப்பராக ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம். இந்த இடத்தோட என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ தனியாக நம்ம போய் குளிச்சிக்கலாம். நம்மளுக்கு கேட்குற கஸ்டமைஸ் ஃபுட்டு தருவாங்க. எல்லாமே நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம். பார்பிக்யூவும் சொல்லியிருக்கோம். நீங்கள் நைட் நம்ம பார்பிக்யூ செய்ய போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீழே வந்து மோகன்ஸ் ரெசார்ட் அப்படின்னு நம்ம வந்துருக்கலாம். அதுதான் ஆக்சுவலி இந்த ரெசார்ட்டோட பேர். அவருக்கு இன்னொரு ரெசார்ட் கீழே இருக்குது. இது வந்து மலை மேலே இருக்க செகண்ட் ரெசார்ட். அங்கே வந்து நம்ம வெஹிக்கிளை நம்ம அங்கே பார்க் பண்ணிவிட்டு அவங்களோட ஒரு 4x4 ஆஃப் ரோடிங் வெஹிக்கிளை இங்கே மேலே கூப்பிட்டு வருவாங்க. நம்மளோட வெஹிக்கிளை இங்கே மேலே வர முடியாது. இது வந்து நம்மளுக்கு ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு ரைட் மாதிரியும் இருக்குது. நீங்கள் அதை கன்சிடர் பண்ணலாம். நம்ம ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு, நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நாளைக்கு காலையில் வந்து ஃபால்ஸ் போகலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இருட்டிடுச்சு, 6 o'clock மேலே ஃபால்ஸ் அலௌட் இல்லை. நம்மளோட சேஃப்டி கன்சர்ன்ஸ்னால நீங்கள் வந்து அனிமல்ஸ்லாம் வரோன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1 week பேக் அங்கே ஒரு எலிஃபெண்ட் வந்திருக்கு, பைசன் அதெல்லாம் இங்கே வந்திருக்குன்னு எங்கள் கேர்டேக்கர் சொன்னார். ஸோ எங்களுக்கும் எதனா சான்ஸ் இருந்தால் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். நம்ம நெக்ஸ்ட்டு பார்பிக்யூ எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறோன்னு பார்க்கலாம். நம்ம இங்கே மவுண்டன் டாப்பில் இருக்கிறதுனால வந்து கீழே இருக்க லேண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா ஈஸியாக தெரியுது. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே லைட் எரியுது பார்த்தீங்களா கோபுரம் மேலே, அவர் வந்து திருமலை கோயில். அப்படியே அங்கே மலை இருக்குது. இப்போ வந்து ஈவினிங் ஆனதுனால ஒரே க்ளவுடியாக இருக்கிறதுனால தெரியல. மலை வந்து செங்கோட்டை, அதுக்கு பேக் சைடில் இருக்குது குற்றாலம். நான் வந்து மார்னிங்கில் உங்களுக்கு இன்னொன்று ஒரு வியூ காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அந்த பேக் சைடில் வந்து தென்காசியோட கோபுரம் தெரியுது. ஸோ இதெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஃபுல்லாக க்ரீனரி, அந்த சைட் ஃபுல்லாக லைட் எரியறதுனால டிஃப்ரெண்ட்டான ஒரு வியூ, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். சன்செட்டுக்கு வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுங்கள். என்ன ப்ரோ கடுப்பாக இருக்குது ப்ரோ. பாருங்கள், கேம்ப் ஃபயர் போட்டால் மழை வருது, என்ன பண்ணுறது இல்லை, கடலாம் அடிக்குது, விறகுலாம் நனைஞ்சிருச்சு. சரி அட்லீஸ்ட் பார்பிக்யூவாச்சும் போடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மழை நிற்கிற மாதிரி தெரில. ஹெர்பல் டீ குடிச்சா கரெக்டாக இருக்கும், அதை நான் கேட்டிருக்கேன். அவர் தராங்களா இல்லையா பார்ப்போம். அதான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அவர் பார்க்கவே மாட்டுறாரு என்ன. மீன்வேல் நம்ம இந்த என்னடா அது தீஞ்சு போன மாதிரி ஏதோ எடுக்கிறான்லாம் பார்க்காதீங்க சரிங்களா. இது வந்து நாங்கள் காட்டுக்குள்ளே பறித்த ஆம்லா நெல்லிக்காய் சொல்லணும்னா. ஸோ இது வந்து இதுவே இப்படி தான், இதோட ஸ்ட்ரக்சரே இப்படி தான், மேலே கருகுன மாதிரி இருக்குது பாருங்கள். இதை நான் வந்து வர வழியிலே பறிச்சிட்டு வந்துட்டேன். 6 o'clock சாப்பிட்டேன், ஒரு 8 o'clock வரையும் ஆகிடுச்சு. ஒரு 2 மணி நேரத்துக்கு வந்து அப்படியே வாயில் ஸ்வீட் வந்துகிட்டே இருக்குது. இது வந்து காட்டில் இங்கே பறித்து தந்தாங்க, சூப்பராக இருக்குது. பார்பிக்யூக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மழையை பொறுத்து தான் எல்லாம் பார்ப்போம். வேண்டிங்க சாமிக்கிட்ட.
ஃபைனலாக சிக்கன் ரெடி ஆகிடுச்சே. வெற்றி வெற்றி. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஸோ இப்போ சாப்பிட்றோம். மணி 11:30. செம்ம பசிக்குது கைஸ். நம்ம பண்ண கிரில் ரெடி. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகே. இங்கே குப்பூஸ் கிடைக்காத ஒரே காரணத்தினால அடடா பீஸு வேறு லெவலில் வந்து இருக்குது. சூப்பராக இருக்குது. நான் ஹெல்ப் பண்ணுது. இங்கே பாருங்கள் இட்லிலாம் இருக்குது. ஸோ நைட்டு எங்கள் அண்ணன் எங்களுக்கு வச்சு கொடுத்தது. இதை முடிச்சு நம்ம இன்னையோட ஷூட் க்ளோஸ் பண்ணிக்கிறோம். மிச்சத்தை உங்களுக்கு நான் நாளைக்கு காட்டுறேன். நாளைக்கு ஃபால்ஸ்லாம் இருக்குது இன்னும். குட் நைட். பிஸி சாப்பிட்றேன். குட் மார்னிங் கைஸ். டே 2 இன் மெக்கரை. காலைல ஏஞ்சோடனே நம்ம குக்கண்ணை வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டீ கொடுத்துருக்காரு. இது பேர் வந்து மூலிகை டீ. இதில் என்னென்ன போடுறாங்கன்னா லெமன் கிராஸு, கருந்துளசி, கிராம்பு இலை, இஞ்சி, மிச்சம் 2 இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்மளுக்கு சொல்லாது. சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து குடிப்பாங்களாம். இது குடித்தா உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். டைஜஷன் அந்த ப்ராப்ளம்லாம் எதுவும் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்துலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குது. லெமன் கிராஸ் ஸ்மெல் மட்டும்தான் எனக்கு தெரியுது. அது கூட கொஞ்சம் டீ கலந்த மாதிரி இருக்குது. பட் மிச்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் எனக்கு தெரில. அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. இது அவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காரு டெய்லி. ஸோ நேற்று நைட் நாங்கள் வரும்போது இதுதான் கொடுத்தாங்க. பட் என்னால் இதை காட்ட முடியல உங்களுக்கு, நைட் ஆனதுனால. இப்போ மார்னிங்னால இதை நான் காட்டுறேன். ஸோ ஒன்ஸ் இது முடித்தோடனே நம்ம டேரெக்டாக ஃபால்ஸ் போகிறோம். இங்கேருந்து ஒரு 5 to 10 minutes வாக் தான் நினைக்கிறேன். ஃபால்ஸ் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி நம்ம வரோம். ஃபால்ஸில் மீட் பண்ணலாம். சியர்ஸ். ஸோ என்னோட 7 கண்டத்துலேருந்து 5 கண்டத்தில் தப்பிச்சாச்சு. இன்னும் 2 இருக்குது. 2 கிலோமீட்டர் பையா மாதிரி செத்துரும் அங்கே போகிறதுக்குள்ளே. டைரெக்டாக ஃபால்ஸ் தான். நாக்கு தள்ளுது சிவாஜி. அம்மா இன்னும் எவ்வளோ தூரம் அங்கே போகிறது? காலையிலேருந்து நடக்கிறோம். ஊர் எல்லையே தெரில. அப்பா கைஸ், அதான் நம்ம ஃபால்ஸோட ஸ்டார்டிங். அப்படியே கீழே தான் நம்மளோட ஃபால்ஸ் இருக்குது. வாங்க போகலாம். சவுண்ட் உங்களுக்கு இங்கேயே கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம ஃபைனலாக ஃபால்ஸ் கரையே ஆச்சு. அவ்வளோதான். ஜஸ்ட்டு இந்த ஸ்டார்ஸ் இறங்கினோடனே டைரெக்டாக சும்மா சில்லுன்னு ஃப்ரெஷ்ஷாக ப்ரீஸியாக ஒரு சாங் போட்டுருங்க. ஜாலியாக கேட்டு குளிச்சுட்டு வந்துடும். Welcome to our vlog. This is our private falls.
இட்லி சட்னி சாம்பார் திறந்தவொடனே ஆவி பறக்குது. சூப்பர்ண்ணா. ஆனால் இங்கே வாங்க, இவர் தான் நம்மளோட குக்கு. நைட் நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்தது, இப்போ ரெடி பண்ணி கொடுத்தது எல்லாம் இந்த அண்ணன் தான். சூப்பராக இருந்துச்சு. இட்லி ஆவி பறக்குதே. சூப்பர்ண்ணா. இட்லி, கோகனட் சட்னி, டொமேட்டோ சட்னி, அண்ட் ஃபைனலாக சாம்பார். இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு 2 சட்னி ஒரு சாம்பார் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஸோ எல்லா கிரெடிட்டும் நம்ம அண்ணனுக்கு தான். அண்ணனை காமிச்சிருங்க. ஆனால் உங்கள் பேர்ண்ணா? அப்துல் காதர். ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சூப்பராக இருக்குண்ணா. நைட்டோட எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு. எதனால்? நைட்டுக்கு கொஞ்சம் அவசரம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகேண்ணா. சாம்பார் நல்லா இருக்குண்ணா. சாம்பார் சூப்பர். சட்னி சூப்பர். இந்த அண்ணன் தான் நம்மளுக்கு வந்து லெமன் டீ பண்ணி கொடுத்தவர். நைட்டும் சூப்பராக பண்ணி கொடுத்தாரு, இப்போவும் சூப்பராக இருக்குது. ரொம்ப நன்றி. கைஸ் வாங்க நம்ம ரூம் போய் பார்ப்போம். டைரெக்டாக மலைக்கு எதிர்க்கவே நம்ம ரூம். கைஸ் இந்த வில்லாவில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4 BHK இருக்குது. இந்த பக்கம் 3 BHK. நம்ம 2 பேர் மட்டும் இருக்கிறதுனால தனியாக ஒரே ஒரு ரூம் மட்டும் எடுத்திருக்கோம். ஸோ இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிங்கிள் காட், அந்த எண்டில் ஒரு சிங்கிள் காட், இங்கே ஒரு டபுள் காட். இங்கே 4 people அகாமடேட் பண்ணலாம். இங்கே வந்து ஒரு டிவி ஃபார் அவர் ரெக்ரியேஷன் இந்த இடத்துல. இங்கே சன் டைரக்ட் இருக்குது. அப்புறம் நம்மளோட பாத்ரூம். இங்கே வைஃபை ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸோ நம்ம வீடியோவோட லாஸ்ட்டில் வந்துட்டோம். இந்த இடத்த விட்டு போக மனசே இல்லை. ஏன்னா அவ்வளோ சூப்பரான இடம், நல்ல சாப்பாடு இந்த இடத்துல. பாருங்கள், குவாரண்டைன் டைமில் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு ஜெம் அந்த மாதிரி சொல்லலாம். ஏன்னா சுற்றி யாருமே கிடையாது. நம்ம தனியாக நம்ம மட்டும்தான். ஒரு ஃபேமிலியோட வந்தால் சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மாஸ்க்லாம் நான் போடுறதே இல்லை. இதுவே சென்னையாக இருந்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக மாஸ்க் இல்லாமல் நம்ம வெளியே எங்கேயும் போக முடியாது. இங்கே மாஸ்க்குன்ற கான்செப்டே மறந்தாச்சு. ஃபுல்லாக நேச்சரோட நேச்சராக இருக்கலாம். இது வந்து எப்படி எனக்கு ஃபீல் ஆச்சுன்னா, ஹோம் அவே ஃப்ரம் ஹோம் கான்செப்ட் தான். ஃபுட்லேயும் சரி, நம்ம இருக்கிற இடத்துலையும் சரி, எல்லாமே ஒரு ஜாலியாக போச்சு. ஏன்டா இவன் சோகமாக்கான்னு பார்க்குறீங்க, இந்த இடத்த விட்டு போகிறோம்ல. ஸோ அப்போ நம்ம நெக்ஸ்ட் vlogல போயிட்டு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற நல்ல வீடியோஸ், நல்ல கண்டென்ட்ஸ்லாம் அவங்கள வந்து சேரும். ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் சூப்பரான வீடியோவில் பார்ப்போம். பை.